இந்த இலை பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி செடி தான். இது எதுக்காக அம்மா பறிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குட்டீஸ் 2 பேருக்குமே கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் காஃப் மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக இந்த இலையை வந்து நம்ம தீயில் வந்து காமிச்சு அதை வந்து சாறு புழிஞ்சு எடுத்து அதில் கூட கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் அவங்களுக்கு காஃபு கோல்டெல்லாம் கொஞ்சம் சரியாகும். அதுக்காக தான் இலை பறிச்சிட்ருக்காங்க. இந்த கற்பூரவள்ளி இலையில உள்ள சாறு வந்து குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே க்யூர் ஆகும். இது வந்து ஒரு 3 டேஸுக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங் கொடுத்தீங்கன்னா ரொம்ப காஃப் இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப சரியாகும்.